லெவல் 2 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி யாராவது படிக்கிறீங்களா? நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. ஓகே, நான் படிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய தத்சுதன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीसत्यनमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकरामख्यं तदादि स्वपदाङ्गिकं वन्देहं श्रीगुरुः श्रीयुतपदकमलं श्रीगुरु वैष्णवांसं च श्रीरूपं साग्रजातं सगगन रघुनाथान्वितं तं सवजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेहं श्रीराधा कृष्णपादं सहगन ललिता श्रीशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये कल्पतरूपस्य कृपा सिद्ध्युप्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरतिशे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तटालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पङ्कुं लङ्घयते गिरिं यत्कृपातं तं वन्दे परमानन्दमाधवं. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्ग्रये. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. नारायण नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये. धन्वतां स्वकर कृष्ण पुण्यश्रवण कीर्तनः हर्षं सदोहे पवित्राणि विधुनोति सुकृत्सदा नष्टप्रेयेषु पत्रेषु नित्यं भागवत सेवया भगवते उत्तमश्लोके भक्ति भवति नैष्टिकीं पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तसखितं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासुदेव हरे कृष्ण हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணம் மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி, தெரியுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரே ஒரு நிமிஷம். ஆர்த்தி மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம 8வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். இந்த அத்தியாயத்தோட தலைப்பு அக்ஷர பிரம்ம யோகம், அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைதல் அப்படின்றத இந்த அத்தியாயத்தை பார்க்க போறோம். ஓகே, ஸோ அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நேற்றுக்கு நாம பார்த்த அத்தியாயம் இந்த 7வது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தோட தலைப்பு என்ன, யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு என்ன?
ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்னு பார்த்தோம். அதாவது கேள்விகள் கேட்பதன் மூலமாக ஞானம் விருத்தி அடைகின்றது. அது எப்படிப்பட்ட மூலத்திலிருந்து நம்ம கேட்கிறோம் அப்படின்றத பொறுத்தது. ஆரோகணம், அவரோகணம். ஆரோகணம் அது வந்து நமக்கு உள்ளாரையே தோன்றக்கூடிய அந்த இன்சைட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது வந்து புலன்கள் எல்லாம் வந்து குறைபாடுடையது. அதனால அது வந்து பூரணமான ஞானம் அல்ல. அதிகாரப்பூர்வமான குருசீட பரம்பரையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஞானம் அவரோகணம். அதுதான் முழுமையானது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து அனைத்து சக்திகளின் இருப்பிடம். அவரே சக்திமான். ஸோ உயர்ந்த ஆன்மீக லோகம், தாழ்ந்த ஜட உலகம். அது அனைத்தின் மூலம் பகவான் அப்படின்னு பார்க்குறோம். ஆ பகவானிடத்தில் 4 விதமான மக்கள் சரணடைகின்றார்கள். துயரத்துல இருக்கக்கூடியவங்க, செல்வம் வேணும்னு நினைக்கிறவங்க, கேள்வி ஞானம் உடையவர்கள், முழுமுதல் உண்மையை பற்றி ஞானத்தை தேடக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் வந்து பகவான சரணடையறாங்க. யாரு சரணடைய மாட்டாங்க அப்படின்னாக்கா, அதிமுட்டாள், மனிதர்கள் கடைநிலையில இருக்கக்கூடியவங்க, அனைத்து பாவச் செயல்களையும் செய்யக்கூடியவங்க, மாயையினால ஆட்கொள்ளப்பட்டவர்கள், தான் தான் வந்து ஆ பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நாத்திகர்கள், கடவுளே இல்லன்னு சொல்றவங்க. இப்படி இருக்கையில பகவானே வந்து அனைத்து தேவர்களின் மூலமும் கூட நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது எதற்காக நம்ம தேவர்களோட வழிபாடு செய்றோம் அப்படின்னாக்கா, நமக்கு எல்லா பலன்களும் உடனடியாக வேண்டும். அது மட்டும் அல்லாம பௌதீக பந்தத்துல இருக்கிறதுனால நெறைய ஆசைகள் இருக்கு. குறைந்த ஞானம் உடையவங்களாக நம்ம இருக்கோம். ஸோ அ இப்படி பிரார்த்தனை தேவதேவர்கள் வழிபாடு செய்யறதோட பலன் என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு வழிபாடு. தற்காலிகமான சுகத்தை அடைகின்றோம். அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது. யார வழிபடுறோமோ அவங்களுடைய லோகத்துக்கு நம்ம போறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ யார் பகவானிடத்துல வழிபாடு செய்கின்றார்களோ, அவர்கள் பகவானை அடைகின்றார்கள். அது ஆனா அப்படி அத்தனை எளிது கிடையாது. முற்பிறவியில, இந்த பிறவியில நெறைய புண்ணிய பலன்கள் வச்சிருந்தா தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள் ஒழியும். அது மட்டுமல்லாம உறுதியோட பக்தி தொண்டு செய்ய முடியும். இதையெல்லாம் நம்ம நேத்திய அத்தியாயத்துல பார்த்தோம். ஞான விஞ்ஞான யோகம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, 8வது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு பார்க்கிறோம். 28 பதங்களை கொண்டது. ஸோ அர்ஜுனன் வந்து இங்க வந்து கேள்விகளை கேட்கின்றார். ஆம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைவது எப்படி? நீங்க இப்பதான் சொல்லிட்டீங்க, நீங்களே முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்ப உங்களை அடைவது எப்படி? அப்படின்னு. ஆ அம் அப்ப மரணத்தின் தருவாயில் தான் நமக்கு வந்து புரோபா சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த வாழ்க்கை நாம வி ஆர் பிரிப்பேரிங் ஃபார் தி எக்ஸாமினேஷன். பிரிப்பரேஷன். எப்ப நமக்கு வந்து எக்ஸாம் நடக்கும் அப்டின்னாக்கா, மரணத்தின் தருவாயில். ஸோ, அதனால தான் நம்மளுடைய நித்தியப்படி எப்பவும் பகவானையே ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ, அது வந்து பிரிப்பரேஷன். மரணிக்கும் தருவாயில பகவானே நினைச்சிட்டு இருக்கிறதுனால, அவருடைய அவருடைய நாமத்தையே நாம உச்சாடனம் செய்கின்றோம். அதனால அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸாமினேஷன் நமக்கு நடக்குது. நம்ம பௌதீகமான எண்ணங்கள்ல இருந்தோமா, இல்ல ஆன்மீக உணர்வுல இருந்தோமான்றது அப்பதான் நமக்கு தெரியும். எப்போது தயார்படுத்திக் கொள்வது? அதனுடைய பாடத்திட்டம் என்ன? எப்படி தயார்படுத்திக் கொள்வது? அதனுடைய பலன் என்ன? அதையெல்லாம் நம்ம வந்து 5 முதல் 8வது ஸ்லோகத்துல பார்க்கிறோம். பகவானை அடைதல், எப்படி அடைவது? அ அவரை எதற்காக அடைய வேண்டும்? அப்படி அடைவதன் மூலமாக வரக்கூடிய பலன். ஸோ தூய பக்தி தான் மிகவும் சிறந்தது. நம்ம பார்த்திருக்கோம் மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் வந்து பக்தி தொண்டை வலியுறுத்துகின்றது அப்படின்னு. ஸோ இங்க வந்து தூய பக்தி தொண்டு தான் மிகவும் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ ஆ மற்ற யோகிகளை காட்டிலும் பக்தர்களே வந்து உயர்ந்தவர்கள். இத முந்தின அத்தியாயத்தில நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, "ஜராமரண மோக்ஷாய மாம் ஆஷ்ரித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்விது கிருத்ஸ்னம் அத்யாத்மம் கர்ம சாக்கிலம் சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யக்ஞம் ச ஏ விது பிரயாண காலேபி ச மாம் தே விதுர் யுக்த சேதச." மரணிக்கும் தருவாயிலும் கூட யாரொருவன் என்னை நினைக்கின்றானோ என்னுடைய லோகத்தில் வருகின்றான் அப்படின்றத பத்தி அவர் சொன்னார் இல்லையா? முதுமையிலிருந்து மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையவர்கள் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றார்கள். திவ்யமான செயல்களைப் பற்றி அனைத்தையும் அவர்கள் அறியறதுனால, அவங்க வந்து உண்மையில் பிரம்மனை உணர்ந்தவர்கள். அவர்கள் பிரம்மனே ஆவர். ஏன்னா, அதே நிலையில இருக்கிறதுனால. ஸோ, அந்த அனைத்தின் மூலமும் பௌதீக தோற்றம், பிரபஞ்சம், தேவர்கள், எல்லாவித யாகங்களை ஆள்பவர்கள், யக்ஞபதி, அவரே வந்து பரமபுருஷர் அப்படின்றதை யாரு அறிந்து கொண்டு, எப்பொழுதும் அந்த ஞானத்தினால அவர் அந்த உணர்விலேயே இருக்காங்களோ, அவங்க மரணத்தின் தருவாயில கூட பகவானை அறிய முடியும் அப்படின்றதோட நம்ம நேத்தி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுலருந்து இப்ப வந்து அடுத்த கேள்வி ஆரம்பிக்குது. கிம் தத பிரம்ம கிமம் யாத்மம் கிம் கர்மம் புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தமதி தைவம் கிமுச்சதே. அர்ஜுனன் கேட்கிறார், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் அப்படின்றது என்ன? ஏன்னா பிரம்மனை நிலைக்கின்றார்கள் அவர்கள். பிரம்மன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? சோ அந்த பிரம்மன்னா என்ன?
அத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள்னா யாரு? என்ன? இந்த ஜடத்தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இதையெல்லாம் எனக்கு தயவு கூர்ந்து விளக்குங்கள். அது மட்டுமல்ல, மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? உம் சோ இந்த மாதிரி 8 கேள்விகளை வந்து அர்ஜுனன் பகவானிடத்துல கேட்கிறார். சோ இந்த பிரம்மம் என்பது என்ன? இது முந்தினதுலயும் சொல்றார். ஏன்னா அவர்கள் பிரம்மன் நிலையில இருக்காங்கன்னு பகவான் சொல்றார். ஜீவாத்மா பிரம்மம் எனப்படுகின்றது. இது மட்டுமல்லாம சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்தும் வந்து பிரம்ம நிலையில இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். சோ அந்த பிரம்மம் எதுக்கு வந்து ஜீவாத்மாவை சொல்றாங்க அப்படின்னா, ஜீவாத்மா அழியாத ஒன்று, நித்தியமான ஒன்று. ஏன் அப்படி? ஏன்னா பகவானுடைய துகள் நம்ம. அதனால அந்த ஜீவாத்மா பிரம்மம், பகவானுக்கு நிகராக சொல்லப்படுது. அப்போ ஜீவாத்மா பிரம்மம்னா உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவே நாம பரபிரம்மம் அப்படின்னு பாக்குறோம். சோ ஆத்யாத்ம இந்த இந்த உடலை கட்டுப்படுத்தக்கூடியது யாரு? அதுவும் வந்து இந்த ஆஹ் ஆத்மா அப்படின்றத பாக்குறோம். நம்ம முன்ன ஒரு அனாலஜி பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த குதிரை, அதுல வந்து ஒரு தேரோட்டி இருக்காரு. அதுல ஒருத்தர் அமர்ந்து வருகின்றார் அப்படின்னு பார்க்கிறோம். புலன்களை காட்டிலும் மனம் உயர்ந்தது, மனதை காட்டிலும் புத்தி உயர்ந்தது, புத்தியை காட்டிலும் ஜீவாத்மா உயர்ந்தது அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதுதான் வந்து ஜீவாத்மாவுடைய அந்த இயல்பு என்ன அப்படின்னாக்கா, இந்த உடலை கட்டுப்படுத்தக்கூடியது. எல்லாத்தையும் விட உயர்ந்த நிலையில இருக்குது. அதனால அது வந்து ஆத்யாத்மா அப்படின்னு சொல்லப்படுகின்றது. கர்மா என்றால் என்ன? 8 கேள்விகள் கேட்கிறார் அவர். கர்மானா என்ன அப்படின்னா, இந்த ஜட உடலுக்கு வழிவகுக்கக்கூடிய செயல்கள். இந்த உடல் சார்ந்த செயல்களை செய்வது வந்து கர்மா அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதிபூத அப்படின்னாக்கா இந்த ஜட இயற்கை. ஆதி தெய்வ அனைத்தின் இந்த ஜட இயற்கை மட்டுமல்லாம அனைத்தின் மூலம் தேவதேவியர்களுக்கெல்லாம் யார் வந்து பகவான் அப்படின்னு கேட்கிறார். அதி யக்ஞ இந்த யாகத்தை அனுபவிப்பவர் யாரு? பரமாத்மா. யக்ஞ புருஷராக. ஏன்னா இதோட தான் முடிக்கிறார். போன அத்தியாயம் பார்த்தோம். அவரே யக்ஞபதியாக யார் வணங்குகின்றார்களோ அப்படின்னு. அதி யாக்ஞ எங்கே வசிக்கின்றார்? பகவான் எங்க இருக்கார்? எல்லோருடைய இதயத்திலும் இருக்கின்றார். ஆனா நம்மளால அவரை உணர முடியவில்லை. ஏன்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த பௌதீக கலங்கங்கள். சோ இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? நம்ம வாழ்நாள் முழுவதும் என்ன பயிற்சி செய்கின்றோமோ அதே நினைவுகள் தான் நமக்கு மரணிக்கும் தருவாயிலும். அதனாலதான் வந்து பிரபுபாதர் நமக்கு ரொம்ப எளிமையாக 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் கொடுத்திருக்காரு இல்லையா? யம நியமங்களை அவங்க சொல்லியிருக்காரு. எதையெல்லாம் விடணுமோ அதை விட்டுடணும். அது மட்டுமல்லாம 16 மாலைகள் ஜபம் செய்வது குறைந்தது. நவவித பக்தி தொண்டு செய்வது. காலையில மங்களாட்டில் ஆரம்பிக்கிறது நம்மளுடைய பக்தி தொண்டு. இந்த நாள் முழுவதும் நான் மத்த வேலைகளுக்கெல்லாம் போறேனே, எனக்கு மத்த விஷயங்கள்லாம் இருக்கட்டும். ஆனா அதுல வந்து நான் பண்றேன், நான் தான் அனுபவிக்கிறவன், இல்ல நான் தான் கட்டுப்படுத்துறவன் அப்படின்ற ஒரு பாவம் இல்லாம, இது பகவான் எனக்கு கொடுத்த ஒரு கைங்கரியம். அந்த பாவத்துல நம்ம செயல்களை செய்யும்போது அவருடைய ஸ்மரணத்திலேயே இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்படி வாழ்நாள் முழுவதும் என்ன பயிற்சி செய்கின்றோமோ அதுதான் மரணிக்கும் தருவாயிலும் நமக்கு நம்ம அனுபவிக்கின்றோம். அதனால இறக்கும் நேரத்திலும் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? பிரபுபாதர் ரொம்ப கருணையோட நமக்கு கொடுத்திருக்கார். நாம பகவானுடைய நாம ஜபம் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அதுதான் 7வது அத்தியாயத்தோட இறுதியில அவர் சொன்னாரு. அதை வந்து தெளிவுபடுத்துறதுக்காக அவர் வந்து இங்க அதே விஷயங்களை வந்து கேட்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கமலா மாதாஜி, நானே வாசிட்டுமா மாதாஜி? நான் படிக்கிறேனே, நோ ப்ராப்ளம். படிங்க படிங்க படிங்க. ஓகே படிங்க. அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மம் உச்சதே பூதபாவோத்பவ கரோ விசர்க கர்ம சங்கிதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா? அததான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்றாரு பகவான். பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அது எப்படி உன்னதமானது? ஏன்னா எப்படி ஒரு பெரிய தீப்பிழம்புல இருந்து வரக்கூடிய ஒரு துகளுக்கும் அதே தன்மை இருக்கின்றதோ, அது போல பகவானிடத்துல இருந்து வரக்கூடிய அந்த ஜீவாத்மாக்கும் அதே தன்மை இருக்கின்றதுனால அது திவ்யமானது. பகவான் நித்தியமானவர், உன்னதமானவர். அதே தன்மை இந்த ஜீவாத்மாவும் இருக்கு. அப்புறம் எப்படி நம்ம கலங்கப்படுறோம்? எப்படி ஒரு மழை நீர் மேல இருந்து வரும்போது ஒரு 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 சாக்கடையில வரும்போது அதற்கு உண்டான பாவத்தை அது எடுத்துக்குது. ஒரு ஆற்றங்க ஆறோட கலக்கும்போது அதுக்கு உண்டான பாவத்தை எடுக்குது.
அதே மாதிரி கடல்ல கலக்கும் போது பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான அந்த உப்புத்தன்மை எடுத்துக்குது, அதற்கு உண்டான நிறத்தை எடுத்துக்குதுன்னு நம்ம பாக்குறோம். ஒரு பழுப்பு களிமண் இருக்கக்கூடிய இடத்துல ஓடும்போது அந்த பழுப்பு நிறத்துல அது ஓடுது. அதுபோல இந்த ஜீவாத்மா தூய்மையானது. ஏன்னா பகவானிடத்துல இருந்து வர்றது. எப்பொழுது இந்த பௌதீக லோகம், இந்த ஜட உலகத்தோட பந்தம் கிடைக்கின்றதோ, அப்ப அது இந்த 3 குணங்களால நிரப்பப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா, இந்த ஜட உலகத்தோட சுபாவம் அது. எப்படி கரும்போட எந்த பக்கம் நாம எடுத்தாலும் அது வந்து அந்த இனிப்பு தான் இருக்கும். அதுபோல ஜட உலகத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னாலே, நாம இந்த 3 குணங்களால ஆட்கொள்ளப்படுறோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அது 3ம் கலந்து தான் 81 விதமான குணங்கள ஒவ்வொரு ஜீவாத்மாவும் வெளிப்படுத்துது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த கலங்கங்கள் எல்லாம் போனதுனால மட்டுமே நம்மளால பக்தி தொண்டையும், பக்தர்களோட சங்கமும் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால தான் இங்க பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். இப்ப ஜீவாத்மா எதுக்கு வந்து ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்றாருன்றத நம்ம பார்க்கிறோம். ஆ ஸோ அவருடைய அதீதமான கருணை, பகவானுடைய அதீதமான கருணையின் மூலமாக நமக்கு ஆச்சாரியர்களுடைய சங்கமும், பக்தர்களுடைய சங்கமும் கிடைக்கிறதுனால நாம பக்தி தொண்டு நம்ம எடுத்துக்க முடியுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ அந்த உயர்ந்த ஜீவாத்மாவோட சுபாவம் என்ன அப்டின்னா, அது வந்து நித்தியமான ஒன்று. ஸோ ம் ஆத்யாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். அந்த ஜீவாத்மாவ வந்து ஆத்யாத்மா ஏன் சொல்றோம் அப்டின்னாக்கா, நம்ம பார்த்தோம் இல்லையா? புலன்களை விட உயர்ந்தது மனம், மனதை விட உயர்ந்தது புத்தி, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா அப்டின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அ இந்த ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்ப்பதற்காக நாம் செய்யக்கூடிய செயல்கள் கர்மங்கள் அப்டின்னு சொல்லப்படுகின்றது. இந்த கர்மங்கள் பலனை எதிர்பார்த்து செய்யப்படுகின்றதாக இருக்கு அப்டின்றத நம்ம பார்க்கிறோம். 4வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. भूतं शरो भाव पुरुषस्यादिदैवतम् अतियन्यो अहम् एवात्र देहे देहभृताम्बर. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, அ ஜீவ அ அர்ஜுனன் வந்து ரொம்ப இதா சிறந்தவனேன்னு சொல்றார். எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை. ஒரு நிமிஷம் மாதாஜி. தண்ணி மாத்து. எப்போதும் மாறிக்கொண்டுள்ள அந்த பௌதீக இயற்கை அதிபூத எனப்படுகின்றது. இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ. அத்துணை தேவர்களையும் உள்ளடக்கிய அந்த விஸ்வரூபம். இத இன்னும் நம்ம டீட்டெயிலா வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல பார்ப்போம். நீங்க அடுத்த L3ல வந்து இத எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். நம்ம வந்து 42 நாளுக்குள்ள இந்த L2ஓட சிலபஸ் நம்ம பார்க்கணும். 18 நாள்ல நீங்க ஒரு அத்தியாயத்திலயும் நம்மளுடைய வாழ்நாளுக்கு தேவையான கருத்துக்கள பார்த்தோம். இந்த 42 நாள்ல கொஞ்சம் டீப்பா பார்க்குறோம். நீங்க அடுத்த L3ல வந்து பக்தி சாஸ்திரி படிக்கும்போது ஒரு ஸ்லோகத்தையும் எடுத்து நல்லா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ அதுக்கு நமக்கு ஒரு ஒரு க்ளூ வைக்கணும் இல்லையா? அதனால சில விஷயங்கள நம்ம அப்படியே விடுறோம். நீங்க அத அடுத்த லெவல் போம்போது டீட்டெயிலா படிப்பீங்க. ஸோ பகவானுடைய அந்த விஸ்வரூபம், இந்த விஸ்வரூபம் இப்ப எப்படி வருது அப்படின்னு நீங்க அடுத்த கேள்வி வரும் உங்களுக்கு. அதுக்காக தான் சொல்றேன். ஸோ அது வந்து அதிதெய்வ எனப்படுகின்றது. அனைத்தும் யாருக்குள்ள அடக்கம்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்குள்ள அடக்கம் அப்படின்றத பார்க்கிறோம். இதை எப்படி புரிந்து கொள்கின்றது? நம்ம பகவானுடைய அவதாரங்கள் வந்து எண்ணற்றது. கடல்ல எப்படி அலைகள் வருகின்றதோ அது போல. ஆனா, இந்த புருஷ அவதாரத்த நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து புருஷ அவதாரம் அவரிடத்தில் இருந்தது. அவருடைய ரோமம் அணைக்கப்படுகின்றார். ஆ சோ யக்ஞபதி யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எப்படி இருக்கார்? பரமாத்மாவாக இருக்கார். சிரோதகசாய் விஷ்ணுவாக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ இதுவரைக்கும் பிரம்மன்றது என்ன? இது அழிவற்றது, உன்னதமான ஜீவன். அது எங்கிருந்து வருகின்றது? பகவானிடத்திலிருந்து வர்றதுனால அது வந்து உன்னதமானது, அப்படின்னு பார்க்கிறோம். ஆத்யாத்ம அப்படின்னாக்கா, இது வந்து அந்த ஆத்மா நித்தியமான இயற்கை கொண்டது. அதுக்கு வந்து அழிவு என்பதே கிடையாது. 2வது அத்தியாயத்துல நம்ம ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். ஆத்மாவை வந்து அழிக்க முடியாது, ஆத்மாவை வெட்ட முடியாது, நனைக்க முடியாது, உலர்த்த முடியாது அப்படிலாம் நம்ம பார்த்தோம். அதோட சுபாவம் என்ன அப்படின்னாக்கா, சேவை செய்வது. ஒண்ணு யோக மாயைக்கு சேவை செய்வது அல்லது மகா மாயைக்கு. ஸோ பகவானுக்கு சேவை செய்வது அ யோக மாயை அப்படின்னு பார்க்கிறோம். மகா மாயை அப்படின்னாக்கா, ஆம் இந்த இந்த மாயைக்கு சேவை செய்வது. அதாவது பௌதீகமாக இருக்க
நம்மளுடைய குடும்பம் அவங்களுக்காக நம்ம சேவை செய்யணும்னு நினைக்கிறது. ஸோ அதோட நித்தியமான சுபாவம் என்ன அப்படின்னாக்கா, அது மட்டும் அல்லாம ஒரு இதுல எது உயர்ந்தது, உண்மையானது அப்படின்னாக்கா, நாமெல்லாம் பகவானுடைய துகள். அவருக்கு சேவை செய்வது மட்டும் தான் நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கும். அதுதான் நம்மளுடைய உண்மையான தன்மை. அத மறந்ததுனால தான் நம்ம என்ன பண்றோம்? மகாமாயைக்கு சேவை செய்துட்டு இருக்கோம். அதாவது இந்த பௌதீகம் சார்ந்த என்னுடைய குடும்பம், என்னுடைய சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சேவை செஞ்சுட்டு இருக்கோம். என்னுடைய நாடு அப்படின்ட்டு. அது தவறான ஒன்று. உண்மையான புரிதல் ஏற்படணும்னு பார்க்கிறோம். ஸோ கர்மான்றது ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள் அனைத்தும் கர்மா. அதிபூத அப்படின்னாக்கா இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை அது மாறிக்கொண்டே இருக்கு. அதை உள்ளடக்கிய அனைத்தும் தேவர்களையும் உள்ளடக்கியவர் வந்து பகவானுடைய அந்த விஸ்வரூபம். அதி யக்ஞ அப்படின்னாக்கா பகவான் எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக சிரோதர்ஷாய்வாக வீற்றிருக்கின்றார். அதி யக்ஞ அப்படின்னா அவர் எங்க இருக்கார்? இதயத்துக்குள்ளார இருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 5வது பதம் மாதாஜி. மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் ச ய பிரயாதி சத்மத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சயः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. அஜாமிலனோட ஸ்டோரிய பார்த்தோம் இல்லையா? சோ அந்த அளவுக்கு அவர் கொடுமையான செயல்களை செய்திருந்தாலும் பகவானுடைய கருணையினால, சாதுக்களோட சங்கத்தினால தன்னுடைய குழந்தைக்கு வந்து நாராயணான்ற பெயரை வைத்து அவர் வந்து அதுல வந்து ஒரு ஒரு ஆஹ் ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து அந்த குழந்தைக்கு அந்த பேரை வச்சோ இல்ல அவருடைய நாமத்தை சொல்லிட்டு இல்ல அவரு. அவர் உண்மையாலுமே வந்து தன்னுடைய பையனை தான் அவர் கூப்பிட்டார். ஆனா பகவான் கருணையோடு அவருக்கு வந்து அருள் பாலித்தார்ன்றதை நம்ம பார்க்கலாம். சோ இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு, இங்க அவர் எண்ணவே இல்லையே அப்படின்ற டவுட் அடுத்து வரும். ஆனா அவர் வந்து நாராயணா, இப்ப இதுல நமக்கு வந்து நாமத்தோட மகிமை என்னன்றது தெரியுது. பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்ல. அஜாமிலனோட ஸ்டோரி நமக்கு எல்லாம் ஒரு பெரிய பெரிய பாடம். பகவானுக்கும் பகவானுடைய நாமத்துக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்ல. சோ இங்க வந்து சொல்றாரு பாருங்க, இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு, அதுக்குதான் பிரபுபாதர் நமக்கு கருணையோட சொல்லியிருக்கார். குறைந்தது 16 மாலைகள் ஜெபம் செய்வது. அப்ப நம்ம நம்ம அத பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா, எப்பல்லாம் நமக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, அப்ப ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் வந்து ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ண, கிருஷ்ண கிருஷ்ண, ஹரே ஹரே ராம், ஹரே ராம், ராம் ராம், ஹரே ஹரே. அப்படியே பகவானுடைய அந்த நாம ஜபத்துல லயிக்கும்போது, நமக்கு தெரியாது இல்லையா? மரணம் எப்ப வரும்னு நமக்கு தெரியாது. அப்போ பகவானுடைய நாமத்திலே லயிக்கும்போது, அவர நினைச்சுட்டு இருக்கிறதுனால, நாம பகவானை அடைகின்றோம். அப்ப அடுத்த கேள்வி வரும். ஆஹ் இந்த இதுக்கு ஒரு பெரிய நல்ல கதை இருக்கு. ஆழ்வார் வந்து கேட்பார். எனக்கு வந்து அந்த வயோதிகத்துல வந்து எனக்கு ஏதாவது ஞாபகம் தப்பி போயிடுதோ, இல்ல என்னால உங்களுடைய நாமத்தை சொல்ல முடியலன்னா, அப்ப என்னோட கதி என்னவாக இருக்கும்? இப்ப நான் எனக்கு நினைவு இருக்கு, எல்லாம் பிராக்டிஸ் பண்றேன். ஆனா எனக்கு ஒரு காலம் வந்துச்சுன்னா என்னோட கதி என்ன ஆகும்? அதுக்கு பகவான் சொல்றார். ஒரு முறையேனும் பகவானுடைய நாமத்தை சொன்னவங்களுக்கு வராக புராணத்துல இருக்கு. அப்ப அவர் என்ன பண்றார்? நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். என்னுடைய பக்தனை நான் மறக்க மாட்டேன். சோ பகவான் எவ்வளவு ஒரு கருணையோட இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான் பகவானுடைய நாமத்தை சொல்றதுனால. அதுல ஐயமே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ மரணத்தின் காலத்தில் எப்படி அவரை புரிஞ்சுக்க முடியும்? அவரை நினைக்கிறதன் மூலமாக. தூய பக்தர்களுக்கு மட்டுமே இது சாத்தியம். பயிற்சி செய்வதன் மூலம் அப்படின்னு பார்க்கிறோம். அதை எப்படி பயிற்சி செல்வது அப்படின்னா, சத்துவகுணத்தில் வாழ்வதால். அதுக்கு தான் பிரபுபாதர் நமக்கு 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் கொடுத்திருக்கார். கிருஷ்ணரை நினைத்து கொண்டு சேவை செய்வதால், ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபிப்பதால், தடைகளை பொறுத்து கொள்வதால், இப்படியெல்லாம் நாம இருக்கும்போது கண்டிப்பாக ஆஹ் தூய பக்தியை பிராக்டிஸ் பண்ண முடியும். சோ இதனுடைய பலன் என்ன அப்படின்னாக்கா, பரமபுருஷனருடைய திவ்யமான இயற்கை அடைகின்றோம். அது எப்படிப்பட்டது அப்படின்னா, எதுக்கு எப்ப பார்த்தாலும் கோலோக பிருந்தாவனம் போகணும்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம் அப்படின்னா, ஏன்னா அதுதான் நம்மளுடைய வீடு. அதுதான் நம்மளுடைய வீடு. அங்கதான் நம்ம இருந்தோம் இல்லையா? அவரை போலவே நானும் அனுபவிக்கணும்னு நினைச்சதுனால இங்க வந்தாச்சு. அப்ப திருப்பி என்ன பண்றாரு பகவான்? வான்னு நம்மள கூப்பிடுறாரு. எப்படி கூப்பிடுறாரு? அன்போட பக்தர்களோட சங்கத்துல வந்திருக்கண்டான்னு கூப்பிடுறாரு. சரி, அங்க எதுக்கு நம்ம போனோம் அப்படின்னாக்கா, அங்க எந்த ஒரு பாவங்களும் கிடையாது. ஏன்னா எல்லாரும் பகவானுக்கு திவ்யமா பக்தி தொண்டு பண்ணிட்டே இருக்காங்க. நமக்கு வந்து முதுமை அப்படின்றது இந்த ஜட உலகத்துல தான் இருக்கு. அங்க கிடையவே கிடையாது. ஏன் இப்ப முதுமை வந்தா என்ன அப்படின்னாக்கா, நம்ம மனசு செய்யணும்னு நினைக்கிறத உடலால செய்ய முடியாது. சோ இந்த முதுமை என்பது வந்து ஒரு ஒரு துன்பங்கள்ல ஒன்று நம்ம பார்க்கிறோம்.
இல்லையா? நம்ம நம்ம சொல்ற எதையுமே நம்ம எதையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. வயசானவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒரு பெரிய கொடுமை தான். ஆ ப நெறைய பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல அவங்களால யூரின் கண்ட்ரோல் பண்ண முடியாது. சிலர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இல்லையா? அது முதுமையும் வந்து ஒரு கொடுமையான ஒன்று அப்படின்னு பார்க்குறோம். இங்க நம்ம நித்தியமாக இருக்கின்றோம். மரணம் அப்படின்றதே கிடையாது. ஏன் மரணத்த நீங்க சொல்லப்பட்டிருக்கு? நம்ம வந்து கருட புராணத்துல பார்க்குறோம். 1000 தேள்கள் கொட்டினா என்ன வலி இருக்குமோ, அந்த வலி இருக்குமா, அந்த உடல்ல இருந்து அந்த ஜீவாத்மா வெளியில போகும்போது. ஸோ அந்த கோலோக விருந்தாவனத்துல மரணம் கிடையாது, முதுமை கிடையாது, பாவங்கள் கிடையாது. இங்க நம்ம கஷ்டப்படுறோம் இல்லையா? அதி ஆத்மிக, அதி பௌதீக, அதி தெய்வீக. இந்த 3 விதமான துன்பங்கள் அங்க கிடையாது. அதி ஆத்மிக எனக்கு நானே யாரும் என்ன பத்தி எதுவுமே சொல்லல. ஆனா நானா ஓவர் திங்க் பண்ணிக்கிறேன். அ அதி ஆத்மிக, அதி பௌதீக, அ அதி தெய்வீக, அதி பௌதீக என்ன தவிர்த்து மத்த ஜீவாத்மாக்கள் மூலமாக வரக்கூடிய துன்பங்கள். அந்த கோவிட் வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கே தெரியல. ஆனா எவ்வளோ ஒரு ஒரு பேண்டமிக் உலகத்தையே புரட்டி போட்டுடுச்சு அது. அதோட கருணையால தான் நம்ம இப்ப எல்லாம் இணைஞ்சிருக்கோம். அது வேற விஷயம். பட் இருந்தாலும் அதால எத்தனை பேர் உயிரிழந்தாங்கன்றத நம்ம கண்கூடா பார்த்தோம். என்ன பண்றதுன்னே நமக்கு தெரியல. ஒரு நாளைக்கு அத்தன பேர் வந்து மரணத்த அப்படி குவிஞ்சுது ஹாஸ்பிட்டல்ல. இல்லையா? அதி தெய்வீக அப்டின்னாக்கா, இயற்கை சீற்றங்கள். இயற்கை வந்து பகவான் நமக்கு குடுத்திருக்காரு. அத வச்சு சந்தோஷமா இருக்கிறத விட்டு, அதை நம்ம வந்து என்ன பண்றோம்? இயற்கைய சுரண்டுறதுனால, அதுல சீற்றமடைந்து வரக்கூடிய சுனாமி, வெள்ளம் இது எல்லாமே வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான கஷ்டங்கள் பகவானுடைய கோலோக விருந்தாவனத்துல இல்ல. ஏன்னா, நம்மளோட ஒரே வேலை என்ன அப்டின்னாக்கா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது. அப்போ வேற எத பத்தியும் பசிக்க இப்ப எதுக்கு நம்ம இங்க ஓடின்னு இருக்கோம்? அந்த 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 வயித்துக்காக நம்ம ஓடின்னு இருக்கோம். வயித்து பிழைப்புக்காக இல்லையா? ஸோ அங்க பசியே எடுக்காது. அப்புறம் நமக்கு என்ன அதுவும் இல்லாம நம்ம நெனச்சதெல்லாம் அங்க கிடைக்கும். நம்மளுக்கு நெனைக்கவே தோணாதே! பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும் மட்டும் தான் தோணும். ஸோ அதுதான் வந்து அந்த உயர்ந்த உயர்ந்த ஆன்மீக லோகம் அப்படின்னு பார்க்கணும். பசி இருக்காது, தாகம் இருக்காது. எப்பவும் ஆனந்தமா இருக்கும். ஏன் அப்டின்னா, எப்பவும் பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்கோம். அவருடைய நாமத்த சொல்லிட்டு இருக்கோம். ஸோ எப்பவுமே அங்க வந்து ஆனந்தமாக இருக்கும். அப்படியே ஏதாவது நமக்கு ஆசை இருந்ததுன்னா, அங்க அத்தனை கல்ப விருட்சங்கள், காமதேனு, சுரபி பசுக்கள் எல்லாம் இருக்கு. ஸோ நெனைக்கிறதெல்லாம் அங்க கிடைக்கும். ஆ ஸோ இப்படியாக அந்த கோலோக விருந்தாவனம் போணும். நம்ம எல்லாருக்கும் அங்க போகணுன்ற ஆசை வந்திருக்கும் இந்நேரம் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பகவானுடைய நாம ஜபம். ஸோ இங்க வந்து ஸ்ரீமத் பாகவதத்தம் 7வது ஸ்கந்தம் 2வது அத்தியாயம் 57வது பதத்துல வந்து பார்க்கிறோம். அஹானி அஹானி பூதானி கச்சந்தி ஹயமாலாயம் சேஷாஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதபரம். ஸோ இங்க வந்து பஞ்சபாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வனவாசம் போறாங்க இல்லையா? 12 வருடங்கள் வனவாசம், 1 வருடம் அஞ்ஞானவாசம். ஆ ஒரு சூது பண்ணி துரியோதனன் வந்து இவங்கள வந்து வனத்துக்கு அனுப்பிச்சாச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, இவருக்கு தண்ணி தாகம் எடுக்குது. தர்மருக்கு. அப்போ ஒவ்வொருத்தரா தம்பிகள் வந்து நான் போய் பாத்துட்டு வரேன்னு போய் அங்க பாக்குறாங்க. அங்க ஒரு தடாகம், ஒரு குளம் இருக்கு. தண்ணி குடிக்க போனவங்க எல்லாம் அங்க மயங்கி விழுந்திருக்காங்க. இவரும் வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப தண்ணி தாகம் எடுக்கு. என்ன பண்றாரு? காணோமே தம்பிகளன்னு சொல்லிட்டு பதத்து வந்து பாக்குறார். பாத்தா எல்லாரும் இங்க விழுந்திருக்காங்க. அவருக்கா ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குது. என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அங்க இருக்கிற தண்ணிய குடிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு யக்ஷன் வந்து சத்தம் கேட்குது. அசரீரின்னு சொல்றோம் இல்லையா? அவர் சொல்றாரு, "நீ தண்ணிய தொடாத. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு, அப்புறம் நீ தண்ணி குடி." அப்போ அவர் வந்து கேட்கிறாரு. நெறைய கேள்விகள் கேட்பார். அதுல ஒரு கேள்வி வந்து, "எது ரொம்ப ஆச்சரியமானது?" அப்படின்னு அந்த யக்ஷன் கேட்கும். யக்ஷன்னு நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா? பேய், பூதம்லாம் சொல்றோமே. கண்ணுக்கு தெரியாது. ஆனா அது இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி. உடனே அவர் என்ன சொல்றார், ஆ அதாவது பிறக்கின்ற ஒவ்வொருத்தவங்களும் மரணத்தை நோக்கி ஓடின்னு இருக்கோம் இல்லையா? அந்த அந்த இடைப்பட்ட காலத்துல நம்ம என்ன பண்றோம்? இது என்னோடது, இது என்னோட சமூகத்துக்கு சேர்ந்தது, என் குடும்பத்துக்கு சேர்ந்தது, நான் தான் அனுபவிக்க போறேன். என்னமோ நம்ம இங்க பெர்மனன்ட்டா இருக்க மாரி இல்லையா? ஸோ இப்படி ஒரு முட்டாள்தனமான விஷயத்த, அதாவது இந்த உடல் சார்ந்த விஷயத்த மட்டும் பண்ணிட்டு இருக்கோமே, இந்த ஆத்மாவும் உள்ள இருக்கே, அத வளப்படுத்துறதுக்கு, செம்மைப்படுத்துறதுக்கு ஏதாவது பக்தி தொண்டு பண்றோமான்னா, அது அங்க கேள்விக்குறி. ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான, ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால், இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருந்தாலும் ஏன்னா இதுல நம்ம ஒண்ணும் எடுத்துன்னு போறது கிடையாது இல்லையா? தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை நம்ம. மரணத்துக்கு தயாராக இல்லாம, ஆ வேற விதமான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கோமே, இது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம் அப்படின்றத அவர் சொல்றாரு. 6வது பதம் மாதாஜி.
இன்னைக்கு இதை यं முடிச்சாகணும். भक्ति परं पावं त्यजत्यन्ते कलेवरं तं तं एवैति कौन्तेय सदा तद्भावभावितः हरे ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். ஜடபரதருடைய கதையை நம்ம பார்க்கிறோம். மரணிக்கும் தருவாயில நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த அந்த நிலையை தான் நாம அடைகின்றோம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அஹ் அதனால எந்த ஒரு நொடியிலும் நமக்கு மரணம் வரலாம். அப்போ மரணம் வரும்போது என்ன நினைக்கிறோமோ அதான் போவோம். அதனால என்ன பண்ணணும்? நம்மளை நாம தயாரித்துக் கொள்ள வேண்டும். பிரபுபாதர் சொல்வார் இல்லையா, இஸ்கான் இஸ் மென்ட் ஃபார் ஆர்ட் ஆஃப் டையிங். எப்படி நம்ம மரணத்தை எதிர்கொள்ளணும், அடுத்த பிறவிக்கு நமக்கு எந்த மாதிரியான உடல் வேணும் அப்படின்றத இப்பிறவில இப்பொழுதே நாம முடிவு செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பிரபுபாதர் சொல்லியிருக்காரு, ஆல்வேஸ் ரெமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா அப்படின்ட்டு. ஸோ எப்பொழுதும் பகவான ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கிறதுனால நாம அந்த வெற்றியை அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு நம்ம இருக்கும்போதே கிருஷ்ண பக்தியை பயிற்சி செய்வதன் மூலமாக மரணிக்கும் தருவாயிலும் என்ன நடந்தாலும் நாம பகவானை அடைகின்றோம். அதுதான் இங்க நம்ம பார்க்கணும். ஜடபரதருடைய கதை. ஸோ ஜடபரதர் ஒரு ராஜ ரிஷி. அப்ப அவங்க பாத்தீங்கன்னா அந்த நான்கு ஆசிரமம் இருக்கு இல்லையா, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். ஒரு நல்ல ராஜா, எல்லாரையும் நல்லா அனுபவிச்சாச்சு. இப்ப தன்னுடைய மகன்களுக்கு அந்த அரசாங்கத்தை பகிர்ந்து கொடுத்தாச்சு. இப்ப என்ன பண்றாரு, காட்டுக்கு போய் அவரு பகவானை நினைச்சு தியானம் பண்ணணும், பிரார்த்தனை பண்ணணும். அப்ப வானப்பிரஸ்தம் போகணும்னு சொல்லிட்டு அவர் வர ஒரு ஒரு ஆற்றங்கரைக்கு பக்கத்துல ஒரு குடில் அமைத்து அங்க தியானம் பண்ணி பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்காரு. வைணவர்கள் எப்பவுமே தூய பக்தர்கள் பாத்தீங்கன்னா பரதுக்க துக்கி எல்லார் மேலயும் கருணையோடு இருப்பாங்க. தனக்கு ஏதாவது வந்தாலும் அதை பொறுத்து கொள்வார்கள். பகவான் பக்த வச்சலன், அது போல அவருடைய அடியார்களும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அங்க ஒரு நிறைமாத மான் அவர் இந்த ஆத்தங்கரையில இருந்து அவர் தியானம் பண்ணிட்டு இருக்க. அதுக்கு எதிர்மறையில பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல ஒரு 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 சிங்கம் அதை துரத்திட்டு வருது. அது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கு அந்த மான். அப்போ என்ன பண்ணுது, பயத்துல அந்த பக்கம் இருந்து ஆற்றங்கரையை கடக்க இந்த சைடு ட்ரை பண்ணுது. அப்படி ட்ரை பண்ணும்போதே பாத்தீங்கன்னா அது ஒரு குட்டி மானை ஈன்றெடுத்து அது போயிடுச்சு அந்த தண்ணியோடயே. அப்போ பரதர் என்ன பண்றாரு, அந்த மானை எடுத்து அதை என்ன பண்றாரு, பாதுகாத்துக்கிட்டே வர்றார். அப்ப எப்பொழுதும் கொஞ்சம் கொஞ்சமாக எப்பொழுதும் பகவானுடைய ஸ்மரணத்துல இருந்தவர் என்ன பண்றார், கொஞ்சம் கொஞ்சமா அந்த மானை பத்தியே திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஐயோ இந்த மான் காட்டுக்குள்ள இருக்கே, இப்ப மத்த விலங்குகள் ஏதாவது பண்ணியிருக்குமோ அப்படின்ட்டு எப்பவும் அந்த மானை பத்தியே நினைச்சிட்டு இருந்ததனுடைய விளைவு அவருக்கும் மரணம் வந்தது. அந்த மரணிக்கும் தருவாயில் அவர் என்ன பண்றார், மானையே நினைச்சிட்டு இருந்ததுனால அடுத்த பிறவில அவர் மானாக பிறக்கின்றார். மானாக பிறந்தாலும் பகவானுடைய கருணை, அவர் பக்தி தொண்டு, அதனுடைய பலன் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவர் என்ன பண்றார், பூர்வ ஜென்ம ஞாபகம் வருது. இப்ப அடுத்த பிறவி என்ன பண்றார், ஒரு மனிதனாக பிறக்கின்றார். அவர் முடிவு பண்ணிட்டார், இந்த பிறவில நான் என்ன பண்ணணும், எந்த ஒரு பௌதீக இணைப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜடம் மாதிரி வாழ்ந்தாராம். அதனால அதுக்கு பேர் ஜடபரதர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு ஜட மாதிரி. யாராவது எதனா சொன்னா சொல்லுங்க, சொல்லாட்டி போங்க. சாப்பாடு கிடைச்சா போச்சு, கிடைக்கலன்னா போச்சு. நீ ஏமாத்துனாலும் ஒண்ணும் இல்ல, ஏமாத்துனாலும் ஒண்ணும் இல்ல. அப்படின்ற ஒரு மாதிரியான அந்த பிரம்மன் நிலையில இருக்கார் ஜடபரதர். அதனால ஜடம் மாதிரி இருந்தனால அவருக்கு ஜடபரதர். எல்லாரும் அவரை ஏசுறாங்க, எல்லாரும் திட்டுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அங்க ரகுகுண மன்னன் அப்படின்ற ஒரு ஆத்ம தத்துவத்தை, சாங்கிய யோகத்தை பயில்வதற்காக தன்னுடைய நாட்டுல இருந்து அந்த காட்டின் வழியாக போறார். அப்போ அவருடைய ரதத்தை தூக்கின்னு போறதுக்கு, ரதம் இல்ல, அந்த பல்லக்கு, அத தூக்கிட்டு போறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆள் குறையுது. அப்ப அவங்க கேக்குறாங்க, ஓகே ஏன்பா நீ பல்லக்கு தூக்க வரையானோன்னா ஓகேன்னு சொல்லிட்டு அவர் போறார். ஆனா என்ன ஆகுதுன்னா, குதிச்சு குதிச்சு போறாரு. அவர் குதிச்சு குதிச்சு போனா என்ன ஆகும், அந்த பல்லக்குல உட்கார்ந்திருக்க அந்த ராஜாக்கும் இப்படி ஆடி ஆடி போறாரு. அப்ப அவருக்கு கோவம் வந்துருச்சு. உடம்பெல்லாம் நல்லா வாட்ட சட்டமா தானே இருக்கு உனக்கு. ஏன் இப்படி குதிச்சு குதிச்சு போயிட்டு இருக்க? எனக்கு உனக்கு ஒழுங்கா தெரியாதா? அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டுறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன் அவர் அப்படி போனார் அப்படின்னா, கீழ அந்த எறும்புகள்லாம் போகுது. அதனால அத காயப்படுத்திறக் கூடாதுன்றதுக்காக அவர் என்ன பண்றாரு, அத தாண்டி போற ட்ரை பண்றாரு. அப்போ அவர் அந்த ராஜாக்கு சாங்கிய தத்துவத்தை எடுத்து விளக்குகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது அது ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அப்போ அந்த ராஜாக்கு ஆத்ம தத்துவத்தை கொடுத்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 7வது பதம் மாதாஜி. सर्वेषु कालेषु मामनुस्मरयुध्य च
मयि अर्पितमनो बुद्धिर् मामेव शक्य संशयः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த கிருஷ்ண உணர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை கிருஷ்ண உணர்வில் செய். அததான் அவர் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? என்னை இந்த உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு கிருஷ்ணராக எப்பவும் எண்ணிக்கொண்டு, அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. நாம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய குடும்பத்துல ஒரு ஒரு நிலையில இருப்போம் இல்லையா? ஒரு அப்பாவாகவோ, அம்மாவாகவோ, தாய் தந்தையாகவோ, இல்ல குழந்தைங்களுக்கு அண்ணன், தம்பி, தங்கச்சி என்ன என்ன நிலையில இருந்தாலும், அது நமக்கு விதிக்கப்பட்ட கடமை. அந்த கடமையை என்ன கிருஷ்ண உணர்வில் நாம செய்யணும். சோ உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. சோ நம்ம கடமைய விட்டுட்டு பக்தி பண்ண போறோம் அப்படின்னு நம்ம ஓடுறது கிடையாது பக்தி. நம்மளுடைய குடும்பத்துல இருந்து கொண்டே கிருஷ்ண உணர்வில் நம்மளுடைய கடமைகளை செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த வழிமுறைகளை நாம ஃபாலோ பண்றதுனால கண்டிப்பாக நாம இலக்கை அடைய முடியும் என்பது உறுதி. 8வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. योगयुक्तेन चेतसा नान्यगामिना परमं पुरुषं दिव्यं याति पार्थानुचिन्तयन्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இந்த வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனை நிச்சயமாக என்னை அடைகின்றான். இந்த அத்தியாயம் ரொம்ப முக்கியமான அத்தியாயம். ஏன்னா நிறைய இடங்கள்ல பகவான் எப்படி என்னை அடைய முடியும், பகவானை அடைய முடியும், எப்படி பக்தி தொண்டு செய்யணும்ன்றது நமக்கு விளக்கிக்கிட்டே வருவார். சோ நாம எப்பவும் பகவான மனசுல தியானிச்சு அவருக்கு பக்தி தொண்டு செய்துட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா, எப்படி ஸ்திரமாக, உறுதியாக, கொஞ்சம் கூட பிறழாம அப்படி செய்து கொண்டே இருந்தோம்னா பகவானை அடைவது உண்மை. சோ கிருஷ்ணருடைய ஆஹ் எப்படி நினைவை புதுப்பித்துக் கொள்ள முடியும் அப்படின்னாக்கா, ஐம்புலன்களையும் பக்தி தொண்டுல ஈடுபடுத்துறது. காதுகள், நாக்கு மற்றும் மனம் கிருஷ்ணர் சேவையில் ஈடுபட வேண்டும். பரமபுருஷ பகவானை அவரது லோகத்தில் அடைய வேண்டும். அதனாலதான் நம்ம நாம ஜெபம் சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ணரது ரூபம் உள்ளேயும் வெளியேயும் வாழ்க்கை முழுவதும் ஜெபம் செய்தல் மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு கொள்ள முடியும். ஆரத்தி சமர்ப்பித்தல், நிவேதனம் சமர்ப்பித்தல், பண்டிகைகள் கொண்டாடுதல், நவவித பக்தி தொண்டு இருக்கு இல்லையா? அதை அனைத்துமே செய்வது. இவ்வாறாக நாம அவரையே நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா, மரணத்தின் தருவாயிலும் பகவானையே நினைக்க முடியும். இந்த இதுல நிறைய கதைகள் வேற இருக்கு உங்களுக்கு. சோ இது அஜாமிலனோட கதை நம்ம நேத்தே பார்த்துட்டோம். அதனால நான் அதை ஸ்கிப் பண்றேன். சோ கிருஷ்ணரை தியானத்தின் மூலம் நினைவு கொள்ளுதல். 9வது பதம் மாதாஜி. कविं पुराणम् अनुशासितारम् अनोरणीयं न समनुस्मरेद्यः सर्वस्य दातारम् अचिन्त्य रूपम् आदित्यवर्णं तमसः परस्तात्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பகவான எல்லாம் அறிந்தவர். அவர்தான் அனைத்தையும் அறிந்தவர். அது உண்மை அல்லவா? மிகவும் பழமையானவர். ஆதி புருஷர். அவர்தான் முதல்ல வந்திருக்கார். அவர்கிட்ட இருந்துதான் மத்த விஷயம். நம்ம நினைக்கிறோம் பிரம்மா தானே படைக்கிறார். அந்த பிரம்மனையே படைச்சவர் பகவான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அணுவை விட சிறியவர். அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். ஆஹ் ஆஹ் அனைத்தையும் பராமரிக்கக்கூடியவர். எல்லா பௌதீக கருத்துக்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருப்பவர். புரிந்து கொள்ள முடியாதவர். அவரை புரிஞ்சுக்கிறது கடினம். இல்லைன்னா தன்னை கொல்ல வந்த ஒருத்தியே தாய் ஸ்தானத்துக்கு கொடுப்பாரு அவர். அது போல அவர் சச்சித் ஆனந்த விக்கிரக ரூபமுடைய ஒரு நபர். சூரியனை போல ரொம்ப பிரகாசமானவர். சோ ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். எப்படி தியானம் செய்ய வேண்டும் அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த உணர்வுகள்ல நாம தியானம் செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அச்சிந்திய அச்சிந்திய சிந்தனை, நம்மளுடைய சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டு அச்சிந்திய புரிந்து கொள்ள இயலாதவர். கடவுளின் சக்தி நமது கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டது. இத நம்ம யாராலையும் சொல்ல முடியாது இல்லையா? நம்ம ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனா அது அனைத்தின் நம்ம சாஸ்திரத்துல இருந்து பிரமாணம் எடுக்கும்போது அனைத்தின் மூலம் பகவான்றத பார்க்கணும். சோ பரமபுருஷர் எப்போதுமே ஒரு நபர். அவர் ரூபம் கொண்டவர். அவரே அனைத்தையும் கட்டுப்படுத்துவர். அனுசாசிதாரம், சூரியனை போல பிரகாசிப்பவர். ஆதித்ய வர்ணம், இருளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். தமச பரஸ்தாத், கவி, எல்லாத்தையும் அறிந்தவர். கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலம் அனைத்தும் அறிந்தவர். எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். அனைத்தையும் பராமரிப்பவர். சர்வசிய தாதாரம், மிகவும் பழமையானவர். அனைத்தும் அவரிடமிருந்தே தோன்றியவை. அவர் அனோர் அணியாம்சம், அணுவுல விட சின்னவர்.
எல்லா அணுக்களுக்குள்ளும் நுழைந்து எல்லா ஜீவராசிகளின் இதயத்துக்குள்ளும் பகவான் நுழைந்து இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ நபரிடமிருந்தே குணங்கள் வெளிப்படுகின்றன. சூனியத்திலிருந்து அல்ல. ஒண்ணும் இல்லாததுகிட்ட இருந்து வர்றது கிடையாது. இந்த அருவவாதிகள் இப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்க. பகவானுடைய ரூபம், குணம் மற்றும் லீலைகள் கொண்டவர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 10வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. प्रयाणकाले मनसाचलेन भक्त्या युक्त्यो योगबलेन चैव भ्रुवोर्मध्ये प्राणम् आवेश सम्यक् सतं परं पुरुषम् उपैति दिव्यम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ எவன் ஒருவன் இறக்கும் தருவாயில தனது உயிர் மூச்சை புருவலங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிறழாத மனதுடன் முழு பக்தியுடனும் பரம புருஷனை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரம புருஷனை அடைவான். எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்காங்க. இந்த அஷ்டாங்க யோகிகள் எல்லாம் பாக்குறோம். அவங்க எல்லாம் கூட பகவானை வந்து நினைச்சு பக்தி தொண்டு பண்றாங்க அப்படின்னாக்கா இறக்கும் தருவாயிலும் பகவானை அடைய முடிகின்றது. 11வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अक्षरं वेद विदो वदन्ति विशान्ति यत् यथयो वीतरागाः यदिच्छन्तो ब्रह्मचर्यं चरन्ति तत्ते पदं सङ्ग्रहेण प्रवक्ष्ये. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இங்க வந்து முக்தி எப்படி அடைவது அப்படின்றது வந்து சுருக்கமா சொல்லப்பட்டிருக்கு. வேதங்களை கற்றவர்களும் ஓம்காரத்தை உச்சரிப்பவர்களும் துறவில் சிறந்த முனிவர்களும் பிரம்மனில் நுழைகின்றார்கள். இந்த 3 பேர் யாராரு? வேதங்களை தெரிஞ்சு கொண்டவங்க, ஓம்காரத்தை சொல்றவங்க, பிளஸ் இந்த துறவி இதுல முழுமையாக இருக்கவங்க. இவங்க எல்லாம் பிரம்மனில் நுழைகின்றார்கள். பகவான 3 நிலையில பாத்துக்கிறோம் இல்லையா? பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ இவங்கெல்லாம் பிரம்மன் இந்த படைக்கப்பட்ட பிரபஞ்சத்துக்குள்ள நுழையிறாங்க. இப்படி ஒரு நிலையை அடையணும்னு நினைக்கிறவங்க பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறாங்க. முக்தி அடைவதற்கான இம்முறையை தற்போது நான் உனக்கு சுருக்கமாக விளக்குகின்றேன்னு சொல்லிட்டு அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். தனது உயிர் மூச்சை இங்க பாருங்க எப்படி தியானம் பண்றாங்க. புருவங்களுக்கு மத்தியில ஓம் அப்படின்னு உச்சரித்து பிறழாத மனசோட வேதங்களை கற்றவர்களும் மற்றும் துறவில் சிறந்த முனிவர்களும் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து பரமபுருஷ பகவானை நினைவு கொள்வதில் பக்தியுடன் ஈடுபட்டுள்ளார்கள். அவர் இருக்கார், அவர் என்ன பார்த்துக்குவார் அப்படின்னு. தூய பக்தர் இந்த யோகத்தை பயிற்சி செய்வதே கிடையாது. ஆனா இந்த மாதிரியான யோக கலைகளை யாரும் பயிற்சி செய்யறதில்ல? தூய பக்தர்கள். ஏன்னா அவங்களுக்கு முக்தின்றதே தேவையில்லை. எனக்கு வந்து எப்போ உங்களுக்கு பக்தி தொண்டு பண்ணணும், அவ்வளவுதான். அவங்க எப்பவும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளதால் இறக்கும் தருவாயில் பகவானை அவருடைய அருளால் நினைவு கொள்ள முடியும். சோ அதனால இந்த பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது என்பது இயலாததாகிவிட்டது. ஆனால் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜெபிப்பதே ஒரே கதி. சோ பகவானுடைய நாம உச்சாடனம் மட்டும்தான் நம்மள அனைத்து பாவங்கள்ல இருந்தும் வெளியில கொண்டு வரும். 12வது பதம் மாதாஜி. सर्वद्वाराणि संयम्य मनोहृदि निरुध्य च मुक्त्यान् आध्यात्मनः प्राणम् आस्थितो योगधारणाम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலன்களின் எல்லா செயல்பாடுகள்ல இருந்து விடுபட்டு இருப்பதே யோக நிலை. பகவான் சொல்லியிருக்காருல, யார் சன்னியாசின்னு சொல்லியிருக்காரு. என்ன செயல் செய்தாலும் அதுல ஒரு பலன் இருக்கு. அந்த பலன் மேல ஆசை இல்லாம இருக்காங்களே அவங்கதான் வந்து சிறந்த சன்னியாசி. அவங்கதான் சன்னியாசின்றத சொல்றார். சோ புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலையிலும் உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலைநிறுத்துகின்றான். சோ அதுதான் வந்து நம்ம இந்த பிக்சர்ல பார்த்தோம். புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி தன்னுடைய யோக நிலையை வந்து அந்த குண்டலின் அவர் வந்து உபயோகப்படுத்துறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 13வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ॐ इत्येकाक्षरं ब्रह्म व्याहरन् माम् अनुस्मरन् यः प्रयाति त्यजन्तेऽहं स याति परमां गतिम्. हरे कृष्ण. இப்படிப்பட்ட ஹரே கிருஷ்ணா. இப்படிப்பட்ட யோகத்துல பயிற்சி பெற்றவங்க ஓம் அப்படின்ற வார்த்தை உச்சரித்து பரமபுருஷ பகவானை நினைச்சிட்டே அவங்க வந்து உடலை விடுறாங்க. நிச்சயமாக அவங்க ஆன்மீக லோகத்துக்கு செல்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பகவானை தவிர்த்து எதுவுமே இல்லை. எல்லா யோகிகளுக்கும் பொதுவான பரிந்துரைக்கப்படுவது மரண காலத்தில் பகவானை நினைப்பது. அதற்கு உண்டான செயல்களை நாம செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ புலனுகர்ச்சியில் ஈடுபடாம இருக்கணும். மனசை முழுமையாக பரமாத்மாவில ஆழ்ந்து இருக்கணும். உயிர் மூச்சை தலை உச்சியில் நிறுத்தி இருக்கணும். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை உச்சரித்திருக்க வேண்டும். பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டே இருக்கணும். இதன் மூலமாக அவங்க பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். 14வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. चेता सततं यो मां स्मरति नित्यशः तस्याहं सुलभः पार्थ नित्ययुक्तस्य योगिनः. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. அனன்யா பிறழாத மனசோட என்னை எப்போதும் நினைச்சிட்டு இருக்கக்கூடியவங்க சுலபமாக என்னை அடைகின்றார்கள். ஏன்னா அவங்க பக்தி தொண்டில் ஈடுபட்டுட்டே இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். சேவை என்பது கிடைக்கிறது வந்து பகவானுடைய கருணை இருந்தால்தான் அந்த சேவை கிடைக்கும். பி இட் இஸ் எனி என்னோட டேலண்ட்டை இதுக்கு பக்தி தொண்டில் உபயோகப்படுத்துறது, ஆர்எல்ஸ் நம்ம ஏதாவது நம்மளால முடிஞ்ச டொனேஷன் பண்றது. ஸோ அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா, பகவானுக்கு நாம செய்யக்கூடிய சேவை. அந்த சேவை எப்போ கிடைக்கும் அப்படின்னாக்கா, நம்ம ஆன்மீகத்துல முன்னேறுறோம் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது? சேவை நமக்கு கிடைக்குது. அத நாம எக்ஸிக்யூட் பண்றதுனால. ஏன்னா, அந்த சேவை கிடைக்கும்போது நம்ம அதுல எங்கேஜ் ஆகுறோம் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த பௌதீகமான கலங்கங்கள்ல இருந்து நம்ம வெளியில இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பிறழாத மனசோட எப்பவும் பகவானே நினைச்சிட்டு இருக்கவங்க சீக்கிரமாக பகவான அடைய முடியும். ஏன்னா, அவங்க எப்பவும் பக்தி தொண்டு பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஸோ எப்போதும் அப்படின்னா சததம், சததம் நித்ய யுக்தானாம் அப்படின்னு பார்க்கிறோம். சததம் நித்ய யுக்தானாம். இடையறாது பகவானுடைய நாமத்த நினைச்சிட்டே இருக்கோம் அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ தூய பக்தரால் ஒரு கணமும் பகவானை மறக்க முடியாது. எக்ஸாம்பிள் நம்ம பிரபுபாதர். சாத்தியக்கூறுகளே இல்லனாலும் அவர் என்ன பண்ணுவாரு? அர்ச்ச விக்கிரக வழிபாடுகள செய்ய ஆரம்பிச்சுட்டார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆ பகவானாலும் தனது தூய பக்தரை ஒரு கணமும் மறக்க முடியாது. எப்படி நம்மளால அவர மறக்க முடியலையோ, அதுபோல அவராலயும் நம்மளால மறக்க முடியல. 15 மாதாஜி. मां पुनर्जन्म दुःखालयम् अशाश्वतम् ம். नाप्नुवन्ति महात्मानः संसिद्धिं परमां गताः. हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பக்தியில யோகிகளான மகாத்மாக்கள் என்ன அடைந்த பிறகு, முற்றிலும் துன்பம் நிறைந்த அந்த தற்காலிகமான லோகத்துக்கு வருவதே கிடையாது அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, அவங்க மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டார்கள். எப்படி? பக்தி தொண்டு செய்ததன் மூலமாக. ஸோ நேரடியாக கிருஷ்ணரிடம் மிக உயர்ந்த பக்குவத்தை, மிக உயர்ந்த வைகுந்த லோகங்களிலிருந்து வீழ்வது கிடையாது. ம் தூய பக்தியை பயிற்சி செய்தனால அடையக்கூடிய பலன், நாம பகவான வந்து நேரடியாக அணுகுகின்றோம். ஆம் ஒரு முறை நம்ம வைகுண்டம் போயிட்டோம்னாக்க, மீண்டும் விழுவது கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. கிருஷ்ண உணர்வு என்ன அப்படின்னாக்கா, எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வுன்னா என்ன அப்படின்னாக்கா, நாம அந்த உணர்வுகளின் மூலமாக அந்த எப்போதும் நான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட இருக்கேன்னு நினைக்கிறதன் மூலமாக மட்டுமே நம்ம வந்து என்ன பண்றோம்? ஆ ம் ஆ அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ஆன்மீக உலகின் கிருஷ்ணருடன் வாழ்வதாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட வாழ்றது வந்து கிருஷ்ண உணர்வு. இந்த சரீரத்தை விடுவதற்காக காத்திருந்துருக்கோம். ஸோ அதனால எப்படா இத விட்டு நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ய போணும்ன்றத பார்க்கலாம். 16வது பதம் மாதாஜி. ब्रह्म भुवनालोकाः पुनरावर्तिनो अर्जुन मां पेतु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவானோட நாபி கமலத்திலிருந்து ஒரு தண்டு, அதுல இருந்து ஒரு தாமரை, அதுல பிரம்மதேவர் இருக்கார். ஸோ அந்த தண்டுல வந்து 14 லோகங்கள் இருக்குன்னு பார்க்குறோம். எல்லா லோகத்திலயும் இந்த பிறப்பு, இறப்பு வந்து மாறி மாறி நடந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ அனைத்துமே வந்து துக்காலயம், அசாஸ்வதம் அப்படிங்கிறாரு பகவான். ஸோ என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதே இல்லை. எப்ப நாம பகவானுடைய அந்த லோகத்துக்கு போறோமோ, அப்ப நமக்கு இன்னொரு பிறவி அப்படின்றது எண்ணமே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த ஆன்மீக உலகம் மற்றும் பௌதீக லோகத்தோட வேறுபாடுகள் என்ன? ஆன்மீக உலகம் ஒருவர் போயிட்டோம்னா அங்கருந்து நம்ம திரும்பி வரதே கிடையாது. முழுவதுமாக மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த ஆன்மீக உலகம். நித்தியமான மற்றும் நிரந்தரமான கிரகங்களை கொண்டது. இதுக்கு அப்படியே எதிர்மறையாக இருக்கும் பௌதீக உலகம். மீண்டும் மீண்டும் பிறப்பு, இறப்பு சுழற்சி. துக்காலயம், அசாஸ்வதம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஆ பௌதீக உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். பௌதீக உலகம் ஜட உலகம். அது தாழ்ந்த சக்தியை கொண்டது. அவருடைய படைப்புல ஒரு பங்கு தான். 4ல ஒரு பங்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா, பௌதீக லோகம்ன்றத நம்ம பார்க்கலாம். 17வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. सहस्रयुगपर्यन्तम् अहर यद्ब्रह्मणो विदुः रात्रियुगसहस्रान्तां देहोरात्रविदो जनाः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம பார்த்தோம், நேத்தே பார்த்தோம். 1000 சதுர்யுகங்களை கொண்டது பிரம்மதேவருடைய ஒரு பகல். அதே மாரி ஒரு இரவு. ஸோ அதனால ஆ 1000 சதுர்யுகங்கள் கொண்டது. கலியுகம் மட்டுமே 4,32,000 வருடங்கள். அத அப்படியே டபுள் பண்ணோம்னா துவாபர யுகம். அத அப்படியே வந்து ட்ரிபிள் பண்ணோம் அப்படின்னாக்கா, அ திரேதா யுகம். 4 மடங்கு ஆயிடுத்து அப்படின்னாக்கா சத்தியயுகம் அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ ஆம் இது வந்து நம்மளுடைய ஆயுட்காலம் ரொம்ப
குறைவாக இருக்கு. ஸோ அதுக்குள்ளாரே நம்ம வந்து பக்தி தொண்டு செய்து பகவானை அடைய வேண்டும். ஸோ இந்த அனாலஜி போட்டிருக்கு. நீங்க வந்து அடுத்த லெவல் வரும்போது இதெல்லாம் படிப்பீங்க. இல்லன்னா இது ரொம்ப பெருசா டீட்டெயில்டா போகும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 18வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अव्यक्ताद्यक्त्यः सर्वाः प्रपञ्यत् अहर् आगमे रात्यागमे प्रलीयन्ते तत्रैव अव्यक्तसंज्ञके हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பிரம்மாவோட பகல் தோன்றும்போது ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். அதாவது இந்த எப்படி வந்து நம்ம உறக்கம், விழிப்புன்னு சொல்றோம் இல்லையா? அந்த விஷயங்கள் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. 19வது பதம் மாதாஜி. यस्म भूतग्रामस एवायं भूत्वा प्रलीयते रात्यागमे अवश्यः पार्थ प्रभवत्य अहर्गमे हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து அவங்க தோன்றுகின்றார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிறக்கின்றார்கள் அப்படின்னு இல்ல. ஸோ பிரம்மாவோட பகல் வரும்போது ஜீவாத்மாக்கள் தோன்றாங்க. அவருடைய இரவு வரும்போது அவங்க அனாதரவாக அழிக்கப்படுகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். வியக்தம், அவ்யக்தம். வியக்தம் அப்படின்னாக்கா பிரம்மாவின் பகல் வரும்போது ஜீவாத்மாக்கள் தோன்றுவது. அவருடைய இரவு வரும்போது அதுங்க என்ன பண்ணுங்க, அது என்ன பண்ணுது, அதாவது அது அழிக்கப்படல. அது வந்து அங்க தோன்றவில்லை. அவ்வளவுதான். அது வந்து அவ்யக்தம் அப்படின்றது சொல்லப்படுது. ஸோ ம் ஹரிநாம ஏவ கேவலம். இதுதான் நமக்கு இந்த முடிவற்ற வளையத்திலிருந்து விடுதலை அடைய ஒரே வழி, ஒரே வழி, ஒரே வழி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய நாம உச்சாடனம் மட்டும்தான் நம்மளுடைய எல்லா பாவங்கள்ல இருந்து நம்மளை விடுவிக்கக்கூடியது. 20வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. परस्तस्मातु भावोऽन्यो व्यक्त्यो व्यक्तात् सनातनः यतः सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति. हरे कृष्ण. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருந்தாலும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமான ஒன்று இருக்கு. ஸோ இந்த இந்த தோன்றி மறையக்கூடிய இந்த லோகம் இருக்கே, அவருடைய படைப்புல 1 மடங்கு தான் இது. 1 பங்கு தான் இது. இதை காட்டிலும் 3 மடங்கு பெரியது வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மீக லோகம் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த ஜடத்துக்கு அப்பால என்ன இருக்கு? நித்தியமான அந்த ஆன்மீக லோகம். இந்த ஜட உலகம் எப்படிப்பட்டது? மாறுதலுக்கு உண்டானது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இல்லையா? ஸோ அது வந்து பரமனானது. அந்த உயர்ந்த கிரகம், அழிவடையாத ஒன்று. அங்க இருக்கவங்களும் அழிவடையறதே இல்ல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 21வது பதம் மாதாஜி. अवेक्तो शरैर्युक्तस्तम् आहुः परां गतिं यं प्राप्य न निवर्तन्ते तद्धाम परमं मम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ எதனே தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனரோ, எது பரமகதியாக அறியப்படுகின்றதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, அதுவே வந்து உன்னுடைய இருப்பிடம். அவர் இருக்கக்கூடிய அந்த லோகத்தை வந்து புகழ்ந்து சொல்றார். ஓகே. ஆன்மீக உலகின் வர்ணனை. அதுதான் வந்து பரம இலக்கு அல்லது கதி. அது எப்படிப்பட்டது? அழிவற்றது, தவறாதது, பிழையற்றது, களங்கங்கள் அற்றது அந்த ஆன்மீக லோகம். எல்லையற்ற ஆனந்தம் அங்கதான் இருக்கு. தோன்றி மறையக்கூடிய இந்த ஜடத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கு. மிகவும் கவர்ச்சிகரமான ரூபமுடைய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணர் இருக்காரு அங்க. அந்த இடத்தை அடைந்தவர்கள் மீண்டும் பௌதீக லோகம் வர்றதே கிடையாது. நித்தியமானது, பிறப்பு இறப்பிலிருந்து அது விடுதலை பெற்றது. எல்லா ஆசைகளும் நிறைவேற்றக்கூடிய ஒன்று. பௌதீக கண்களுக்கு தோன்றாத ஒன்று. இதெல்லாம் ஆன்மீக லோகத்தோட வர்ணனைகள். 22வது பதம் மாதாஜி. पुरुषः स परपार्थ भक्त्या लभ्य सवनन्त्यया यस्यान्तस्थानि भूतानि येन सर्वम् इदं तत्तम्. हरे कृष्ण. பகவான் அவ்வளவு உயர்ந்த இடத்துல இருந்தாலும் எல்லா இடத்துலயும் அவர் வியாபித்திருக்கின்றார். வாமன அவதாரம் பார்த்தோம். சின்ன ஒரு பிள்ளையாக வரார் பிராமணனாக. திடீர்னு பார்த்தா விஸ்வரூபம் எடுத்து உலகத்தையே 3 அடியில அளந்துட்டார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அணுக்குள்ளேயும் இருக்கார். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அனைத்தும் அவருக்குள்ளேயும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அப்படி அவரை அடையறதுக்கு என்னதான் கதி அப்படின்னு பாத்தீங்கன்னா கலங்கமற்ற பக்தி, அனன்ய பக்தி. பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக ராகானுக பக்தி இயல்பா வரணும் அது. எப்படி ஒரு தாய் வந்து குழந்தை மேல வந்து அன்பு வச்சிருக்காளோ, அது யாரும் சொல்லி தர வேண்டியதில்ல. நீ இப்படிதான் அன்பு பாராட்டணும் அப்படின்னுட்டு. ஆனா அது தானா வருது இல்லையா? அது போல வந்து ஒரு பக்தி தொண்டு வேணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 23வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यत्र काले त्वान् आवृत्तिं चैव योगिनः प्रयाता यान्ति तं कालं पश्यामि भरतर्षभ. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்ப அவர் சொல்லிட்டாரு. இப்ப நான் உனக்கு திருப்பி இதை பத்தி நீ கேள்வி கேட்ப. நான் உன்னை முன்னாடியே சொல்லிடுறேன்ப்பா. எந்தெந்த நேரங்கள்ல இந்த உலகத்தை விட்டு செல்லும் யோகி திருப்பி மீண்டும் வருவதே இல்லை. வராது போகிறான் என்பதை பற்றி நான் இப்போது உனக்கு விளக்குகின்றேன் அப்படின்றத சொல்றார். ஹரே கிருஷ்ணா.
अग्निज्योतिरः शुक्लः षण्मास उत्तरायणं तत्र प्रयाता गच्छन्ति ब्रह्मविदो जनाः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப அந்த பரமனை அடைந்த நிலை என்ன அப்படின்றத பாக்குறோம். பரபிரமனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள இரு வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களின் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றான். யாரெல்லாம் இந்த பர்டிகுலர் டைம்ல வந்து மரணத்தை தழுவுகின்றார்களோ அவங்க வந்து பகவானை அடைகின்றார்கள். 25 மத்தது. धूमो रात्रिस्तथा कृष्ण षण्मास दक्षिणायनं तत्र चान्द्रमसं ज्योतिर् योगी प्राप्य निवर्तते। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றார்கள். யாரெல்லாம் இந்த காலகட்டத்துல மரணத்தை தழுவுறாங்களோ அவங்க சந்திரலோகம் வரைக்கும் போய் ஆனந்தத்தை அனுபவித்துட்டு மீண்டும் இந்த லோகத்துக்கு வர்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ 26வது பதம் மாதாஜி. शुक्लकृष्णे गति हेते जगत शाश्वते मते एकयान्ते आनिवृत्तम् अनन्या वर्तते पुनः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த வேத கருத்தின்படி இந்த உலகிலிருந்து செல்வதற்கு 2 வழிகள் இருக்கு. ஒண்ணு ஒளியில், மற்றொன்றது இருளில். இந்த லோகத்துல இருந்து போறதுக்கு 2 விஷயங்கள் இருக்கு. பிரகாசமான ஒளி, இன்னொன்னு வந்து இருள். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதே கிடையாது. ஆனா இருளில் உடலை விடுபவனோ திரும்பி வருகின்றான். என்ன இதுல வந்தாலுமே கூட அவங்க கிட்ட என்ன இருக்கும் நம்ம எதிர்பார்க்கணும்? பக்தி தொண்டு. 27வது பதம் அது. नैति तृतीये पार्थ ध्यानं योगी मुख्यतः कश्चन तस्मात् सर्वेषु कालेषु योगयुक्तो भवार्जुन। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எப்பவும் வந்து குழப்பம் அடைகிறதே கிடையாது அப்படின்றத சொல்றாங்க. அதனால பக்தியில வந்து ஈடுபடு கிருஷ்ணாங்கிற அர்ஜுனான்றார். 28வது பதம். Yes, madam. वेदेषु यज्ञेषु तपस्सु चैव दानेषु यत् पुण्यफलं प्रतिष्ठम् अत्येति तत्सर्वम् इदं विदित्वा योगी परं स्थानम् उपैति चाद्यम्। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல். யாரெல்லாம் பக்தி தொண்டை இருக்கிறாங்களோ அவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லப்படுது. என்ன பண்றாங்க? வேதங்களை படித்தல். நமக்கும் பிரபுபாதர் கொடுத்திருக்கார். ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் காலையில எழுந்திரிச்சு நம்ம படிக்கிறோம். யாகங்களை செய்தல், நாமும் அதை செய்யணும். எப்படி? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஏன் பண்றோம்? கலியுகத்தோட யுக தர்மம் தான். சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்திருக்கிறது நாம யஜ்ஞம். தவம் புரிதல். இப்ப அடுத்த இது வந்து இது பேஸ் பண்ணி வரும். தவம்னா என்ன? உடல், மனம், வாக்கு இது 3ஐயும் உபயோகப்படுத்தி பக்தனுக்கும் பகவானுக்கும் வந்து தவம் செய்தல். தானம் கொடுத்தல். சத்துவ குணத்துல நாம வந்து மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும். கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். எந்த ஒரு ஞானமாக இருந்தாலும் பகவானை பத்தி சொல்லலைன்னா அது ஞானமே இல்லை. கர்ம யோகம் அப்படின்னாக்கா கர்மங்களை பகவானுக்காகவும் அவரை திருப்திப்படுத்தக்கூடிய பக்தர்களுக்காகவும் செய்யறதுதான் கர்ம யோகம். ஞானம், எந்த ஒரு ஞானம் எனக்கு பகவானை போதிக்குதோ அதுதான் வந்து ஞான யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ பக்தி தொண்டு செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னதமான இடத்தை அவன் அடைகின்றான். சோ பக்தி தொண்டு மிக உயர்ந்து அதன் மூலமாக அவங்க என்ன பண்றோம்? பகவானை அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த 6 விஷயங்கள் வேதங்களை படிக்கிறது, யாகங்களை செய்யறது, தவம் பண்றது, தானம் கொடுக்கறது, கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், பகவானை அவங்க அடையறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பகவத்கீதையின் மீது சற்றாவது நம்பிக்கை வைக்கணும். முன்னுரையில வந்து பார்த்திருப்பீங்க, பிரபுபாதர் சொல்லியிருப்பார். அட்லீஸ்ட் நீ வந்து கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள்னு ஒரு ஒரு நம்பினாதான் உனக்கு பகவத்கீதையே புரியும் அப்படின்றத முன்னுரையில நம்ம பார்த்திருக்கோம். சோ அங்கீகரிக்கப்பட்ட பக்தனிடமிருந்து நாம கேட்கணும். அந்த குரு சீட பரம்பரையில இருந்து கேட்கணும். ஏன்னா எல்லாமே இங்க பௌதிகம் ஆயிடுச்சு. அதனால உயர்ந்த பக்தியில இருக்கவங்க கிட்ட இருந்து இந்த ஞானத்தை கேட்கணும். பக்தர்களின் சங்கத்தில் சேவை செய்தல். பக்தி தொண்டு செய்யறதுன்றது பகவானுடைய கருணை இருந்தால் ஒழிய நமக்கு கிடைக்காது. அப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய தொண்டை ரொம்ப சிரமேற்கொண்டு நம்ம பண்ணணும். பக்தர்களோட சங்கத்துல சேவை பண்றது, பக்தி தொண்டுல நிலை பெறுறது, பகவத்கீதையை படிக்கிறதுல ருஷி ஏற்பட்டு இன்பமயமாதல், கிருஷ்ணரின் மீது பூரண அன்பை பெறுதல்,
கிருஷ்ணரின் இருப்பிடமான கோலோக விருந்தாவனத்திற்கு மாற்றப்படுவார்கள். அங்க போயிட்டு எப்பவும் அவங்க நித்தியமாக மகிழ்ச்சியோட இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ம். ஒரே முயற்சியில ஒருவன் எல்லாவற்றையும் அடைந்து பகவானின் தாமத்தையும் அடைகின்றான். உண்மைதான் இல்லையா? நான் இந்த யோகிகள், ஞானிகள் மாரி தனியா மெடிடேஷன் பண்ணி புலன்கள கட்டுப்படுத்தி, மனச ஒருமுகப்படுத்தி, எப்பா எப்பா அத நினைக்கவே பயமா இருக்கு. ஏன்னா இந்த கலியுகத்துல அது சாத்தியம் அல்ல. அதனால நமக்கு ரொம்ப கருணையோட அவரோட நாம ஜெபம் ஒண்ணு பண்ணாலே போதும். அவர் என்ன பண்றார்? நம்ம அ கையோட எடுத்துன்னு போயிட்டார் கோலோக விருந்தாவனம். அதுதான் பக்தி தொண்டோட மகிமை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு நாம பார்த்தது 8வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட தலைப்பு அக்ஷர பிரம்ம யோகம். ஆ ஏன்னா 7வது அத்தியாயத்துல அவர் வந்து அப்படி முடிக்கின்றார். எவன் ஒருவன் பக்தி தொண்டுல நிலைக்கிறானோ அவன் வந்து பிரம்மன். மரணிக்கும் தருவாயிலும் என்ன நினைக்கிறவன் என்னோட லோகத்துக்கு வரான் அப்படின்ட்டு. ஸோ அதிலிருந்து அர்ஜுனன் வந்து 8 கேள்விகள வந்து கேட்கிறார். அந்த மிகச்சிறந்தது என்ன அப்படின்னாக்கா, பகவான் அடையறது எப்படி அப்படின்றத சொல்றார். ஸோ இந்த வாழ்க்கை இது வந்து பிரிப்பரேஷன் ஃபார் எக்ஸாம். எக்ஸாம் எப்ப இருக்கும் அப்படின்னாக்கா, மரணிக்கும் தருவாயில் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கும்போது, மரணிக்கும் தருவாயிலும் அவருடைய ஸ்மரணத்திலே நாம இந்த உடலை விடுறதுனால, அவருடைய கோலோக விருந்தாவனம் செல்கின்றோம். எதற்கு அங்க போனோம்? ஏன் வந்து அது வந்து பரபிரம்மம் பர என்னது அது ப பரந்தாமன் இருக்கக்கூடிய லோகமாக இருக்கு. ஸோ அங்க எப்பவுமே நித்தியமாக ஆனந்தமயமாக இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அனைத்து யோகங்கள்லயும் எது சிறந்தது அப்படின்னாக்கா, பக்தி யோகமே சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ இப்படியாக நாம 8வது அத்தியாயத்த முடிச்சுட்டோம். வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்பேவ ச பதிதானாம் பாவனேभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु शील प्रभुपाद की जय. निताई गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள். நம்ம எவ்ரி மண்டே வந்து ஏதாவது சேவை நீங்க பண்ணீங்கன்னா, சுதாம சேவையோ அல்லது வந்து சுக்க சேவையோ, சுதாம சேவைன்னா ஏதாவது டொனேஷன் நீங்க பண்றீங்க. ஈவன் ₹100 உங்களால முடிஞ்சது பண்ணாலுமே ஓகே. எது உங்களால சில சமயம் நம்ம வீட்ல நல்ல விசேஷங்கள் எதுனா வரும். அப்ப நம்ம ஏதாவது சேவை பண்ணுவோம் டெம்பிள்க்கு. என்ன பண்ணாலும் நீங்க நம்மளுக்கு வந்து 6 மணிக்கு கமலா மாதாஜி தான் அட்மின். ஸோ அந்த வாரத்துக்கு உண்டான அப்டேஷன் மண்டே நீங்க கமலா மாதாஜிக்கு குடுத்துருங்க. கமலா மாதாஜி ஃபர்தரா டெம்பிளோட கோஆர்டினேட் பண்ணிக்குவாங்க. ஸோ எதனா புத்தகம் நீங்க வாங்குனீங்கன்னா, அத பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு ஆல்ரெடி மல்லிகா மாதாஜி வந்து சொல்லியிருக்காங்க ஒரு கிளாஸ்லயும். மங்களம் மாதாஜி வந்து டொனேஷன் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த இன்ஃபர்மேஷன் வந்து மாதாஜிக்கு குடுத்துருங்க எல்லாருக்கும். எல்லாருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வேற எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையா? வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? இல்ல மாதாஜி, இல்ல. தேங்க் யூ மாதாஜி. நான் ஹரே லிங்க் கிருஷ்ணா. எல்லாருக்கும் போட்டுடுறேன். ஹரே திருப்பி கிருஷ்ணா. இன்னொரு தடவை லிங்க் போட்டுடுறேன். சரியா? ஹரே குரூப்ல கிருஷ்ணா. என்ன போட்டுடுறேன். லிங்க் மாதாஜி? இல்ல இது இந்த டொனேஷன் பண்றதுக்கு அந்த லிங்க் உண்டு இல்லையா மாதாஜி? அந்த பண்றதுக்கு. அந்த சுதாமா சேவையோட பண்றதுக்கு. ஓகே. எதுவுமே அதுக்கு லிங்க் உண்டு இல்லையா? அதை ஏற்கனவே போட்டிருக்கேன். திருப்பி ஆ, இன்னைக்கு ஆ, போட்டுடுறேன் நான். So that அவளுக்கு தெரியும் இல்லையா? யாருக்கான்னு ஆ, அதை பார்த்து அக்கார்டிங்லி தே கேன் மேக் த பேமெண்ட் டொனேஷன். ஆ. இல்ல அவ அதாவது இஷ்டப்பிரகாரம் அவ ஆமா. இஷ்டப்பிரகாரம். திருப்பி இது கம்பல்ஷன் கிடையாது. நம்ம டெம்பிள்ல ஆமா எல்லாமே ஃப்ரீ. அதான் நானும் சொன்னேன். நம்மளோட ஆமா. நம்மளோட ஃபினான்ஷியல் இது நம்ம பார்க்கணும். நம்ம தெரிஞ்சுக்கணும் அதனால இல்லையா? நம்ம நல்ல நாள்லாம் ஏதாவது நம்ம டெம்பிள்லாம் போய் செய்வோம் இல்லையா? அத நீங்க அங்க வீட்ல இருந்த மாரியே பண்ணலாம். பிராமணர்களுக்கு பிரசாதம் வழங்குறாங்க. கோஷால வச்சு நடத்திட்டு இருக்காங்க டெம்பிள்ல. ஈவன் ஒரு ₹100 நம்மளால முடிஞ்சது பண்ணாலே அது பெரிய விஷயம். அதனால அது யாரும் பிரஷரா எடுத்துட்டு பண்ண வேண்டாம். மீண்டும் நம்ம அததான் சொல்றோம். ஸோ நீங்க என்ன பண்ணாலும் மாதாஜிக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு விட்டுருங்க. அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. எதுவும் கேள்விகள் எதுவும் இல்லன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். பக்தர்கள் Yes. ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருக்குங்களா? ஓகே. நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே